வெல்கம் டு தமிழன் ஷோ. நான் உங்கள் மருத்துவர் டாக்டர் முஹிதீன் ஜெயிலானி. அதாவது இரவு நேரத்தில் குழந்தைகளை தூங்க விடாத அளவிற்கு பல நேரங்களில் இருமல் அவர்களை வாட்டி வதைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இரவு நேரங்களில் இருமல் டானிக் கொடுத்து பலனற்று பல குழந்தைகள் அவதிக்குள்ளாகி இருப்பார்கள். அவர்களுக்கு வீட்டிலேயே எளிமையாக செய்யக்கூடிய ஒரு இருமல் டானிக் நான் இப்ப சொல்றத நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. 4 மிளகு எடுத்துக்கோங்க. 4 மிளகை நல்லா பொடி பண்ணி 1 ஸ்பூன் தேன்ல கலந்து இளம் சூடு பண்ணிக்கோங்க. இளம் சூடு பண்ணி 1/4 கிளாஸ் வெந்நீர்ல அதை குழந்தைங்களுக்கு கலந்து கொடுங்க. கொஞ்ச நேரத்துல 5 நிமிஷத்துல இருமல் என்று நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கக்கூடிய மருந்து இது. இதனை பெரியவர்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் 6 மிளகாக வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் அவர் தமிழன் ஷோ சேனல். தேங்க்யூ.